2021 ஜூலை மாதம் 2.2 விழுக்காடாக இருந்த நாட்டின் பணவீக்கம் இவ்வாண்டு ஜூலையில் 4.4 விழுக்காடாக அதிகரித்துள்ளது. உணவு, ஆடை, காலணி, மின்சாரம், நீர், எரிவாயு, கல்வி, சுகாதாரம், தொடர்பு, போக்குவரத்து என 12 துறைகளில் பணவீக்கத்தின் விகிதம் உயர்வு கண்டிருப்பதாக பிரதமர் துறை அமைச்சின் கீழ் செயல்படும் புள்ளி விவரங்களுக்கான பிரிவு அண்மையில் தரவு ஒன்றை வெளியிட்டிருந்தது. இதனால் நாடு மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியை சந்தித்து வரும் நிலையில் மக்கள் குறிப்பாக B40, M40 பிரிவினரின் தினசரி வாழ்க்கையிலும் சுணக்கம் ஏற்பட்டிருப்பதை மறுப்பதற்கில்லை. இதுகுறித்து மேலும் சில விளக்கங்களை வழங்குகிறார் பொருளாதார ஆலோசகர் மனோகரன் மொட்டையன். இந்த பணவீக்க உயர்வு என்பது மலேசியாவை மட்டும் பாதிக்கவில்லை, மாறாக பல உலக நாடுகளை பெருமளவில் பாதித்து வருகின்றது. அதிலும் குறிப்பாக கோவிட்-19 பெருந்தொற்று, நாடுகளுக்கு இடையே நிலவும் போர், இயற்கை பேரிடர்கள் போன்ற காரணங்களால் செம்பனை, எரிவாயு, தானியங்கள், காய்கறிகள் உட்பட பல அத்தியாவசிய பொருட்களின் ஏற்றுமதி இறக்குமதியில் ஏற்படும் சிக்கல்களாலும் இந்த பணவீக்க விவகாரம் எழுவதாக மனோகரன் மொட்டையன் விவரித்தார். அது மட்டுமின்றி நாட்டின் நாணய மதிப்பு அதிகளவில் குறைந்து வருவதும் இதற்கு அடிப்படை காரணம் என்று அவர் குறிப்பிட்டார். இந்த மாதிரி ஒரு மேஜர் எக்கனாமி லாக்டவுன் பண்ணும்போது அங்கேருந்து வர பொருட்கள் தடைப்படுது. அந்த பொருட்களை பாவிச்சு தான் நம்ம மலேசியாவில் உள்ள ஃபேக்ட்ரிஸ்லாம் அதை அசம்பிள் பண்ணி அடுத்த லெவலுக்கு உள்ள ப்ராடக்ட் தயாரிக்கிறாங்க. நம்மளோட ரிங்கிட்டோட மதிப்பும் குறைஞ்சிக்கிட்டு இருக்கு இப்போதைக்கு. இது காரணம் US டாலர் ஏறிக்கிட்டு இருக்கிறதுனால நம்மளோட மதிப்பு நம்ம கூடுன மலேசியா ரிங்கிட்டை கொடுத்து தான் நம்ம அந்த பொருட்கள் எல்லாம் வாங்க வேண்டிய நிலைமையில இருக்கோம். தற்போது இவ்வாண்டின் 4ஆம் காலாண்டிற்குள் நுழையவிருக்கும் வேளையில் பொருட்களின் விலையும் குறைக்கப்பட்டு கட்டுப்பாட்டிற்குள் வரும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டார். அதாவது அக்டோபர், நவம்பர், டிசம்பருக்குள்ள இந்த விலையேற்றம் ஒரு கட்டுப்படுத்தப்படும். ஸோ அந்த வகையில் பயனீட்டாளர் குறியீடு குறையும். அது மட்டுமின்றி மக்களின் சுமையை குறைக்கும் வகையில் அரசாங்கம் தொடர்ந்து பல ஆக்கப்பூர்வமான நிதி உதவி திட்டங்களை வழங்கி வருகிறது. எனவே அனாவசிய செலவுகளை குறைத்து அவற்றை மிகவும் விவேகமான முறையில் பயன்படுத்துமாறு பொதுமக்களுக்கு மனோகரன் வலியுறுத்தினார். பயனீடுகள் கூடும்போது உற்பத்திகள் அதே நிலைமையில் இருக்கும்போது விலைகள் ஏற்றத்துக்கு காரணம் இருக்கு. ஸோ அதனால எதையுமே ரஷ் பண்ணி வாங்காம கொஞ்சம் பிளான் பண்ணி வாங்குறது நல்லது என்று எதிர்பார்க்கலாம். அடுத்த மாசத்துல வேற தீபாவளி வரப்போகுது. அதுக்கு தடபுடலாம் நம்ம தீபாவளிக்கு செலவு செய்யணும் அப்படின்று அதை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு முக்கியமானது இதை மட்டும் நம்ம வாங்குற மாதிரி இருக்கணும். இந்நிலையில் இந்த பணவீக்கத்தால் பெரிதும் பாதிக்கப்படும் B40, M40 பிரிவினருக்காக 2023ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் பல ஒதுக்கீடுகள் வழங்கப்படும் என்று மனோகரன் நம்பிக்கை தெரிவித்தார்.